வணக்கம் AMC கஸ்டமர் அனைவருக்கும் வந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளுடைய AMC கஸ்டமர்ஸ் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நம்ம AMCயில் இந்த முழுக்கோழி தந்தூரி ஃபுல் பர்ட் சிக்கன் தந்தூரி பண்ணால் எப்படி இருக்கும், அதெல்லாம் ட்ரை பண்ணி நம்ம சொல்கிறோம். டெமோஸ்லாம் நம்ம சொல்கிறோம் முழுக்கோழி தந்தூரியெல்லாம் நல்லா பண்ண முடியும்னு சொல்கிறோம். ஆனால் லைவாக வந்துட்டு அதுக்கான வீடியோஸ் இது வரைக்கும் வந்துட்டு யாருமே வந்து நமக்கு போடவே இல்லை. நம்ம முழுக்கோழி தந்தூரி வந்து நமக்கு போட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி நம்மளுடைய AMC கஸ்டமருக்காகவே இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் பர்ட் தந்தூரி சிக்கன் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. எஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய குக்வேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, எந்த குக்வேரில் பண்ண போகிறோம் அப்படின்னா, அவனுக்கு ஃபுல் பர்ட் சிக்கனுக்கு வந்துட்டு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குக்வேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரேஷியா ஓக். இந்த இரேஷியா ஓக்கில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நம்மளுடைய குக்கரோட பேஸ் வந்து நல்லா ஹெவி பேஸ்டாக இருக்கும். ஸோ அவன் மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது வந்து ஹீட் வந்து ரொம்ப நேரம் அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு நம்ம கொடுக்குறதுக்கு ஈவனாக கொடுக்குறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டைப் ஆஃப் குக்வேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடாய் டைப்பில் இருக்கும், உங்களுக்கு ஃபுல்லாக கர்வ்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ முழு கோழியை வந்து நம்ம எடுத்து திருப்பி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த குக்கரில் நம்ம பண்ண போகிறோம் சிக்கன் தந்தூரி, ஃபுல் சிக்கன் தந்தூரி பண்ண போகிறோம். மசாலா தடவுறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா 4-5 இடத்துல வந்து கீறி வச்சுக்கணும். ஸோ அப்படி பண்ணால் தான் வந்துட்டு அந்த மசாலாஸ் எல்லாமே உள்ள வரையும் நல்லா செட் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட் நம்ம அப்ளை பண்ணிக்கணும். மசாலாவோட சேர்த்து சோய் பண்ணி வைக்கிறதுக்கு வந்துட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ளேவரியாக இருக்கும் நிறையா. ஸோ அடுத்து வந்து லெமன், மசாலாஸ். இது வந்து ரெடிமேட் மசாலாஸாக இருக்குது. தேவையான தந்தூரி மசாலாஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கோழி முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன், தயிர் அண்டு தந்தூரி மசாலாஸ் இது போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆஃப்டர் டூ ஹவர்ஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து குக்கிங்க்கு வந்து இது ரெடியாக இருக்குது. ஸோ இது அப்படியே நம்ம வந்து டேரெக்டாக பண்ணணும், குக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வெசல்ஸ் வந்து ஆன் பண்ணிடலாம். இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணணும். ப்ரீஹீட் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த ரெட் பாயிண்ட் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு விண்டோஸ்க்கு வர வரையும் வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த ரெட் நீடில் வந்து ஃபஸ்ட் பாக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கடாயில் வந்து ஜஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வச்சுட்டு நம்ம கடாயை வந்து க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஆயிலில். ஸோ மொத்தத்துக்குமே வந்து இந்த க்ரீஸ் ஆயில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து வேறு எந்த ஆயிலுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு ப்ரீஹீட் பண்ணணும். நம்ம ரெட் கலர் பாயிண்ட் ஃபஸ்ட் விண்டோ வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்து உள்ளே வச்சிடலாம். எஸ், இப்போ வந்து பாயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் விண்டோஸ்க்கு வந்துட்டு இப்போ வந்துருச்சு. ஸோ இதுவரையும் நம்ம ப்ரீஹீட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹையில் வச்சுருக்கலாம். பட் ஆனால் இதுக்கப்புறம் இந்த ஃப்ளேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிம்மில் தான் வைக்கணும். நம்ம ஃபுல் சிம்மில் வச்சு தான் வைக்க போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ரீச் ஆச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து டேரெக்டாக உள்ளே போட போகிறோம். ஸோ சிக்கன் வச்சதுக்கப்புறம் நம்ம நார்மல் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியது. இந்த நீடில் வந்து இந்த லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த பக்கம் அந்த சிக்கனை வந்து திருப்பி போடணும் நம்ம. ஸோ அது வரையும் சிம்மில் தான் வச்சுருக்கோம். சிம்லேயே வந்து இது குக் ஆகும். ஓகே, இப்போது பாயிண்டர் வந்து பார்த்திங்கன்னா 98 வந்துருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இந்த ரீச் ஆகிறது வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். நம்ம ஃபுல் சிம்மில் தான் வச்சுருக்கணும் இந்த நீடில் வர வரையும். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்த சைடு நம்ம திருப்பி போட போகிறோம். சிக்கன் வந்து இப்போதுமே நல்லா குக்கிங் ஸ்டேஜில் இருக்குது. அடுத்த பக்கம் நம்ம சிக்கனை அப்படியே திருப்பி போடணும். ஸோ இதுவுமே வந்து 98% வர வரையும் மறுபடியும் இன்னொரு வாட்டி குக் பண்ண போகிறோம். ஆஃப்டர் நம்ம 2 பக்கமும் வந்து திருப்பி வச்சதுக்கப்புறம் நம்மளுடைய ரிசல்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நிறைய தண்ணி வந்து நிறைய வந்துருக்கும். இந்த மாதிரி டயத்தில் என்ன பண்ணணும்னா, ஓப்பனில் வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அந்த தண்ணிலாம் சுத்தமாக வத்திடுச்சு அப்படின்னா தான் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா கிரேவியில் குழம்பு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ சிக்கன் வந்து ஜென்ரலாகவே வந்து தண்ணி விடும் நமக்கு. நம்ம ஒரு செகண்ட் டைம் நம்ம ஓப்பன் பண்ணி குக் ஆனதுக்கப்புறம் ஒரு நைஃபோ இல்லை ஒரு இதை வச்சு நீங்கள் லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்டாக உங்களுக்கு இறங்கிருக்கும். இப்படி இறங்கிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து குக் ஆகிடுச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஸோ சிக்கன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இப்போ வந்து குக்குடு.
நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் முடிச்சதுக்கப்புறம் பட்டரை வந்துட்டு இது மேலே நம்ம அப்ளை பண்ணுறோம். அது ஹீட்டாக இருக்கும் வந்து பட்டரை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளேமில் காமிச்சிட வேண்டியது. ஃப்ளேம் காமிச்சோம்னா அந்த ஸ்மோக்கிங் ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லா வரும். வந்து ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் சிக்கனில். ஸோ ஃபைனலாக வந்து ஃப்ளேமில் காமிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய சிக்கன் தந்தூரி வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இதோட மைனஸ் எல்லாமே சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் பெட்டர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வீட்டிலேயே வந்து நம்ம இந்த மாதிரி சுவையான தந்தூரி சிக்கன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஏஎம்சிலே நம்மளால் ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.